வெல்கம் லஞ்ச் அன்பாக்ஸ் வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு என்ன சமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாக்ஸில் வாழைப்பூ கூட்டு, ஓகே நைஸ். செகண்ட் பாக்ஸில் உருளைக்கிழங்கு பொரியல். ஓகே, கேரியரில் ஃபர்ஸ்ட் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். அவிச்ச முட்டையும் கத்திரிக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் முருங்கைக்காய், வேறு என்ன இருக்கு உள்ள, ஏதோ ஒரு பயிர் தெரியுது, என்ன பயிருனா தட்டைப்பயிறு, பூண்டு, ஓகே புளிக்குழம்பு. ஓகே, அடுத்த பாக்ஸில் சாதம், சாதத்துக்கு கீழே தயிர் சாதமும் பூண்டு ஊறுகாயும் இருக்கு. தேங்க்யூ கைஸ், தேங்க்யூ. இன்னைக்கு லஞ்ச் சாப்பிட ஆரம்பிக்கிறோம்.